வணக்கம் உங்கள் ராம்யோகா மகிழன். இன்னைக்கு நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்த ஒரு வீடியோ அப்படின்னே சொல்லலாம். என்ன வீடியோ அப்படின்னா ஃப்ரிட்ஜ் டூர். இன்னைக்கு ஃப்ரிட்ஜ் டூர் தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்த வீடியோவில் இதுவும் ஒன்று. அதை ஒன் பை ஒன்னாக போடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். நாளைக்கு பார்த்தீங்கன்னா கொஸ்டின் ஆன்சர் வீடியோ போடலான் இருக்கோம். இன்னும் நிறைய பேர் கொஸ்டின் ஆன்சர் வீடியோ போடுச்சு. அப்படி என்ன கொஸ்டின் தான் கேட்க போகிறீங்கன்னு தான் டவுட்டாக இருக்குது. பார்க்கலாம் நாளைக்கு வர கொஸ்டின்ல. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜ் டூர் தான் நம்ம பார்க்க வரோம். மொக்கையா தான் இருக்கும், நீங்க நினைக்கிற அளவுக்குலாம் இல்லை. எல்லார் வீட்டுல என்ன இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். அதை விட கம்மியா தான் இருக்கும். பார்க்கலாம் இது என்னென்ன இருக்கு, எவ்வளவு ரேட்டு, யார் எங்களுக்கு ஃப்ரிட்ஜ் வாங்கி கொடுத்த டீடைல்ஸ் இந்த வீடியோல சொல்றோம். நம்ம சேனல்ல புதுசா யாராச்சும் பாக்குறீங்கன்னா அப்படியே பெல் ஐகானை வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆரம்பிக்கலாங்களா? ஃப்ரிட்ஜ் டூர். இதான் எங்களோட ஃப்ரிட்ஜ். இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் வாங்கணுன்றது வந்து எங்களுக்கு பால் காய்ச்சிக்கு முன்னாடியிலேருந்தே தாட்டு. நாங்கள் தான் வாங்கிக்கலான்னு ஃபஸ்ட் பிளான் பண்ணோம். ஆனால் வந்து எங்களுக்கு ஒரு கிஃப்டாகவே கிடச்சிச்சு. ஃபஸ்ட் நாங்கள் ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிச்சன் ரூமில் உங்களுக்கு காமிக்கிறேருங்க. இந்த இடத்துல தான் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜு வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதா பிளானு. எந்த ஃப்ரிட்ஜ் வாங்கினாலும் இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணுறது தான் பிளானு. ஆனால் அப்படியே பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த அளவு கரெக்டாக இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து கொஞ்சம் இவ்வளோ வந்துடுது. கேப் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் இருக்குது. ஆனால் போகலாம், இருந்தாலும் வந்து ஃப்ரீயாக இருக்காதுன்ற ரீசன்னால நான் வந்து ஃப்ரிட்ஜ் எங்கே மாற்றிட்டேன்னா அப்படியே டைனிங் ஹாலில் மாற்றிட்டேன். டைனிங் ஹால் உங்களுக்கு நான் வீடியோலே காமிச்சிருப்பேன். இதுதான் டைனிங் ஹாலு. இங்கே டைனிங் நேம்லாம் போட்டு நம்ம எப்பவுமே சாப்பிட்ற போகிறது கிடையாது. சும்மா சீனுக்கு வேணால் நான் போட்டுக்கலாம், நான் வேணான்னு சொல்லிட்டேன். அதுக்கு பதிலாக தான் பார்த்தீங்கன்னா இந்த 2 சேர் இங்கே வந்திருக்கு. டைனிங் டேபிளுக்கு பாதுங்க, அதுக்காக தான் சேர் போட்டிருக்கோம். இப்போ ஃப்ரிட்ஜோட ஃபெசிலிட்டிஸ் என்ன அப்படின்றத நான் சொல்கிறேன். ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்க அப்படின்னு நாங்கள் வந்து சத்யாவில் தான் வாங்கினோம். அண்ட் பார்த்தீங்கன்னா ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோடா ராமா? எவ்வளோ? 1,20,000 தான் வந்துச்சா கூட. இது வந்து ஃபுல் அமௌண்ட் கொடுத்து எடுக்கல, டியூக்கு தான் எடுத்திருக்கோம். ஃபுல் அமௌண்ட் கொடுத்துலாம் அவ்வளோ அமௌண்ட் கொடுத்துலாம் எடுக்க முடியல. யார் வாங்கி கொடுத்தா, நிறைய பேர் ஃப்ரிட்ஜ் உங்களுக்கு யார் வாங்கி கொடுத்தா அப்படின்னு கேட்டிங்க. அது பார்த்தீங்கன்னா ராமனோட அக்கா தான் வாங்கி கொடுத்தாங்க. அது வந்து பால் காய்ச்சிக்கு இது டியூவில் தான் போட்டு வாங்கி கொடுத்துருக்கா அக்கா தான் எங்களுக்கு வந்து வந்துச்சு. இது உள்ளே வந்து ஒன்று ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய ஃப்ரிட்ஜு. கரெக்டாக எண்ணெய் நான் இவ்வளோ ஹைட் இருக்கேன், என்னையோட பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து 1 இன்ச்சு கூட தான். என்னடாராமா 1 இன்ச்சு கூட. ஃப்ரிட்ஜ் நல்லா பெருசு. ஃபஸ்ட்டு வந்து இந்த சைடு இது பார்த்தீங்கன்னா ஃப்ரீசர் ஐட்டம் ஃபுல்லாமே இந்த சைடு இருக்கும். நம்ம இதுக்குள்ளே என்னென்ன வச்சுருக்கேனா அப்படின்றத காமிக்கிறேன். எப்பயுமே என் ஃப்ரிட்ஜ் இப்படி தான் இருக்கும். இப்போ வீடியோக்காகலாம் நான் மாத்திரம் அப்படியே தான் வச்சுருக்கேன். என்ன தொடச்சோம்? தொடச்சி வச்சுருக்கோம் நீட்டாக. ரொம்ப இந்த தூசி கிடந்துச்சு, பழம் வச்சது தூசி, மண், இந்த மாதிரிலாம் இஞ்சி போட்ட மண் அந்த மாதிரி தான், அதை மட்டும் க்ளீன் பண்ணோம். இப்படி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து காய்கறி ஐட்டம்ஸ் தான் வந்து வச்சுருப்பேன். இந்த இது பார்த்தீங்கன்னா எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னா வாட்டர் கேன்லாம் நம்ம ஃபில் பண்ணி நம்ம வந்து கூலிங் வாட்டருக்காக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரேக்கில் பார்த்தீங்க அப்படின்னா இது ஃபுல்லாக கிளாஸ் தான். இது ஃபுல்லாமே கிளாஸு. இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து காய்கறி ஐட்டம்ஸ், இஞ்சி அந்த மாதிரி எல்லாமே வச்சுருக்கேன். இந்த பாக்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து மீஷோலேருந்து வாங்கினேன். இந்த பாக்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஓகேன்னு நான் மீஷோலேருந்து நான் வாங்கினேன். ரொம்ப கம்மி தான், அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் வந்து போட்டிருந்தாங்க. ஓகே, நல்லா இருந்துச்சு ஃப்ரிட்ஜுக்கு. உடனே வந்து வாங்கிட்டேன். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாக்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 பாக்ஸ் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். அந்த வாங்கினேன். இதில் பார்த்தீங்கன்னா வாட்டர் கேன் வைக்கிறது. இதை பால் பேக்கெட்டே நான் வச்சுக்கிருவேன். மேபி ஏன் இவ்வளோ பால் பேக்கெட் அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். ஏன்னா வந்து எங்களுக்கு டீ குடிக்காமல் இருக்க முடியாது. அந்த வந்து மகிக்கு வந்து 2-3 தடவை பால் போட்டு காய்ச்சி கொடுப்போம். மாராக்கும் பார்த்தீங்கன்னா காலையில் பார்த்தீங்கன்னா பால் போட்டு பெடிகிரி போட்டு தான் சாப்பிடுவார். அதனால பால் கொஞ்சம் ஏன் பசும்பால் வாங்கி குடிக்க வேண்டியதானே அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. பசும்பால் நாங்கள் குடிச்சதில்லை. ராமணி குடிச்சிருக்கேன் பசும்பால். சத்து. ஆனா நான் வந்து சின்ன பிள்ளைல இருந்தே பசும்பால் நாங்க யூஸ் பண்ணதே கிடையாது, யூஸ் பண்ணது இல்லை, குடிச்சது இல்லை. அதான் ஹெல்த்தியானது. எல்லாரும் பசும்பாலே குடிங்க. நான் வந்து பழகினதுனால அதை குடிக்க முடியல. என்னால கடையில வாங்கினாலுமே பேக்கெட் பால் போட்டு தான் வாங்கி குடிப்பேன், வந்து பசும்பால் குடிக்க மாட்டேன். ஆமா, கேட்டா கொடுக்க போறாங்க. இங்க தள்ளி நின்றுக்கும். ஓகே டன். இதுல பாத்தீங்க அப்படின்னா தயிர் போட்டு வச்சிருக்கேன். இதுவும் பார்த்தீங்கன்னா மாராக்கு தான். நாங்களும் தயிர் சாப்பிடணும். மகி சுத்தமாக தயிரை தொடவே மாட்டான். மாராக்காக தான் தயிர் வாங்கி வச்சிருக்கோம். இன்னைக்கு ஒரு சூப்பரான ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா யோகாஸ் லைஃப் ஸ்டைல். இன்னைக்கு வரலாம், இல்லை நாளைக்கு கூட போஸ்ட் பண்ணுவேன். நீங்கள் கேட்டு இருந்த ஒரு சூப்பரான ரெசிபி நான் வந்து ட்ரை பண்ண போகிறேன்.
எப்பயுமே பார்த்தீங்கன்னா நான் ட்ரை பண்ணது போட்டிருப்பேன். இப்போ வந்து ஃபுல்ஸாக ட்ரை பண்ணுறதையே வீடியோவில் போட போகிறேன். எப்படி வருதுன்னு தெரில, பார்க்கலாம். ஓகே, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது தக்காளி, கேரட். இது எங்கே வாங்கணும் வராமா? இது வந்து சரவணா ஸ்டோரில் வாங்கணும். இது வந்து சரவணா ஸ்டோரில் வாங்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்களேன், நல்லா இருக்குல்ல? கைப்பிடி மாதிரி. இதெல்லாம் வந்து மூடி அழகாக நம்ம நீட்டாக திறந்துக்கலாம். இதில் வந்து பழங்கள் வச்சுக்கலாம், நம்மளுக்கு என்னென்ன தோணும் அதெல்லாம் வச்சுக்கலாம். நீட்டாக இருந்துச்சு இந்த பாக்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா 2 வாங்கியிருந்தேன். அண்ட் வந்து இதுலேயே தக்காளி போட்டு வச்சுருக்கேன் பாருங்களேன். இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா சரவணா ஸ்டோரில் தான் வாங்கினேன். பார்க்க அழகாக இருந்துச்சு, அதனால் உடனே வாங்கியாச்சு. ஒரு மூடி போட்டு இருக்க மாதிரி இருந்துச்சுல, எப்பவுமே திறந்து தான் வச்சுருப்போம் ஃப்ரிட்ஜில். நான் இது லாக் பண்ணுற மாதிரி கொஞ்சம் அழகாக இருந்துச்சு அப்படின்னு கைப்பிடியோடு இருந்துச்சா, நம்ம இப்படி எடுத்துக்கலாம், இப்படி வச்சுக்கலாம். அதுக்காக நான் இதை வாங்கினேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த முட்டை ரேக்கும் பார்த்தீங்கன்னா சரவணா ஸ்டோரில் தான் வாங்கினேன். ரேட் அதிலே போட்டிருக்காங்க பாருங்க, 360 ரூபா. குவாலிட்டி, நல்ல குவாலிட்டி. இதுலேயும் பார்த்தீங்கன்னா மூடியோட நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. முட்டை நாங்கள் வந்து அடுக்கி வச்சுருந்தோம், ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிட்ருவோம். இந்த வாரத்தோட நாங்கள் முட்டையெல்லாம் க்ளோஸ் பண்ணணும். ஏன்னா வந்து சனிக்கிழமை வந்து ராம வந்து ஐயப்பனுக்கு மாலை போட போகிறாரு. அதனால் இப்போ இந்த வீக்குள்ளேயே நாங்கள் வந்து நான்வெஜ்லாம் சமைச்சு இதெல்லாம் சாப்பிட்டுடணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சுருக்கோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய ப்ராப்பர்ட்டி இது ஃபுல்லாமே. இதில் ஃபுல்லாமே மாலை, தினமும் சாமிக்கு மாலை போட்டுருவேன். வெள்ளி செவ்வாய் வந்து சாமி கும்பிட்டுருவேன். அதனால் எப்பயுமே வந்து ஃப்ரிட்ஜில் வந்து கதம்போ இது எல்லாமே இங்கேயே தான் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் வந்து ஃப்ரிட்ஜோட வந்தது தான். இதில் நம்ம வந்து ஃப்ரூட்ஸு இந்த மாதிரி நான் எலுமிச்சம்பழம் தம்பிக்கு ஸ்கூலுக்கு அனுப்பி விட்றதுக்காண்டி இந்த இது நான் வந்து எப்பயுமே வச்சுருப்பேன். நல்லா வந்து என்ன இந்த ஃப்ரிட்ஜில் ஒரு என்னன்னா நல்ல ஒரு ஃபெசிலிட்டிஸ், நல்ல ஒரு இடம், நிறைய திங்ஸ் வச்சுக்கிற அளவுக்கு இடம் இருக்குது. இதுக்குள்ளே பார்த்தீங்க இந்த இது நான் சொல்கிறேன், இது வந்து இந்த செட்டோடது, அதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு, கடைசியாக சொல்கிறேன். இங்கே வந்து சும்மா ஸ்நாக்ஸு, இதில் பார்த்தீங்கன்னா மகி சாப்பிட்ற ஜூஸு, ஃப்ரூட்ஸு, அண்டு வந்து இதுக்குள்ளேயும் பார்த்தீங்க அப்படின்னா காய்கறி, ஃப்ரூட்ஸு எல்லாமே இதில் ஐட்டம்ஸில் எல்லாமே இருக்குது. இன்னொன்று என்னென்னா நம்ம எல்லாமே பார்த்திங்கன்னா எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த பார்த்திங்கன்னா ஸ்மூத்தாக இருக்கும், இழுக்கிறதுக்கு வைக்கிறதுக்கு எல்லாருக்குமே ஸ்மூத்தாக இருக்கும், நல்லாயிருக்கும் ஃப்ரிட்ஜு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கூலிங்கும் பார்த்தீங்கன்னா மீடியம்லேருந்து ஹையாக வைக்கணும், கூலிங்காக வைக்கணும் அப்படின்னாலும் வச்சுக்கலாம். இந்த இருக்குது பாருங்கள், காமி இந்த இருக்கு இல்லையா, இந்த நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா இது வந்து மேலுக்குரியது, இது வந்து கீழுக்கு, இதான் சார் இதுதான் மேலுக்குரியது, இது கீழுக்குரியது. இப்போ நம்ம லாங் ப்ரெஸ் பண்ணோன்னா இது மாறுதா, இந்த மாதிரி மாறும். எவ்வளோ டிகிரியில் வேணும்? 4 வந்து 4 நம்ம 4ன்றது பார்த்தீங்க அப்படின்னா நார்மல். நம்ம ஹையாக வச்சுக்கிறதால ஹையாக வச்சுக்கலாம், இல்லை கூலிங் கம்மியாக வேணும்னாலும் கம்மியாக வச்சுக்கலாம். நம்மளுக்கு வந்து இந்த இருக்குது பாருங்கள், எக்ஸ்பிரஸ் கூல்னு இருக்கிறத பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து இப்போ வந்து தண்ணி நம்ம போட்டிருக்கோம், உடனே எனக்கு கூலிங்காக வேணும், வெயிலில் செம்ம வெயிலாக வரோம் அப்படின்னாலும் நம்ம எக்ஸ்பிரஸ் கூல் ஆன் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து டக்குன்னு கூலிங் வேகமாக வந்துடும். இதுக்காக எக்ஸ்பிரஸ் கூலு. ஒய்ஃபை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வெளியே எங்கேயாவது போனாலும் ஒய்ஃபை மூலியமாக கனெக்ட் பண்ணி ஆஃப் ஆன் இல்லைனா கூலிங் வேணும்னாலும் யாருக்காவது பண்ண தரலனாலும் நம்மளே பண்ணலாம். அதுக்காக வந்து ஒய்ஃபை ஆன் பண்ணியிருக்காங்க. இது ஆன் ஆஃப், இது லாக், இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்குரியது. ஃப்ரீசர் பார்த்தீங்கன்னா இதுக்குரியது. ஃப்ரீசர் நம்ம எவ்வளோ ஆன் பண்ணுறோம், இதுலேயும் கூலிங் அந்த மாதிரி நார்மல் எல்லாமே இருக்குது. இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீசருக்குரியது. இதை நான் ஒன்று எடுத்து காமிக்கிறேன் இருங்க. இதில் இப்போ தண்ணி இருக்குது. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எனக்கு இது எதுக்குன்னே தெரியலை. ஃபஸ்ட்டு வந்து எங்களுக்கு வந்து அட்வைசர் வந்தப்போ, ஃப்ரிட்ஜுக்கு அட்வைசர் வந்திருந்தாங்களா, சொல்கிறதுக்கு வருவாங்கல்ல, அவங்க வந்து என்கிட்ட சொன்னாங்க இது வந்து இதில் தண்ணி ஊற்றி வைக்கிறது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. தண்ணி ஊற்றி வைக்கிறதுக்கு எதுக்கு இந்த குழாயெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்லாம் நினச்சேன். ஃபஸ்ட்டு வந்தவங்களுக்கு தெரியல, என்னன்னு தெரில. ஆனால் எங்களுக்கு வந்து சொன்னது வந்து அப்படி தான் சொன்னாங்க. இது எங்களுக்கு தெரில, எப்படி இது வரும் வராதுன்றது எனக்கு தெரில. தண்ணி ஊற்றி வைக்கணும்னா வேறு எதுக்கும் சும்மா ஊற்றி வச்சு நம்ம வாட்டர் மாதிரி ஊற்றிக்கணும் போல் அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு நாங்கள் இதை நினச்சோம். இது எதுக்குன்றதை நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் இருங்க. முடிஞ்சு இந்த இது எதுக்குன்ற இது ஓப்பன் பண்ணாதான் உங்களுக்கு தெரியும். இது ஃபுல்லாமே பார்த்துட்டீங்களா? ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா நிறையா திங்ஸ் வைக்கலாம். நான் எனக்கு தேவையானது மட்டும் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 2 டேஸ்க்கு ஒன்ஸ் தான் காய்கறி வாங்கிட்டே இருப்பேன், ஃப்ரெஷ்ஷாக வாங்கிடுவேன். அதனால் அப்பப்போ வாங்கி வச்சுக்குவேன். வேறு ஏதாவது தேவைப்படுறது மட்டும் தான் ஃப்ரிட்ஜில் வைப்பேன். நிறையா வாங்கி ஃப்ரிட்ஜில் நான் வந்து ஸ்டோர் பண்ண மாட்டேன், எனக்கு பிடிக்காது. அது அப்படியே பழகிடுச்சு. ஆனால் எங்கள் அம்மா வீட்டில் இருக்கும் போது நான் வந்து எல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். இங்கே வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தை மாமா வீட்டு ஸ்டைல் எனக்கு ஒட்டிக்கிடுச்சு. அவங்க பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக தான் காய்கறி வாங்குவாங்க அப்பப்போ. அதே மாதிரி எனக்கும் இப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாகவே வாங்கி அப்பப்போ சமைச்சிடுறது. அதனால் அதுக்கடுத்து வந்து இந்த சைடு போயிடலாம். இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா எதுவுமே இல்லை, எம்டி. இதில் பார்த்தீங்கன்னா கூலிங்காக உங்களுக்கு வந்து
இதில் போட்டிருக்காங்க பாருங்க, இது ஃபிஷ்ஷு கறி இந்த மாதிரி என்ன வேணாலும் வச்சுக்கலாம். நான் இப்போதைக்கு எதுவுமே அதில் வைக்கல. வச்சோம்னு வச்சுக்கோங்களேன் உடனே டக்குன்னு கூலிங் வந்துடும். அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஃபுல்லாமே வச்சுக்கலாம். உங்களுக்கு கூலிங் வாட்டரும் கொஞ்ச நேரத்துலேயே கட்டியாயிரும் போட்ட உடனே. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இதை நான் அவங்ககிட்ட கேட்டேன், இதில் தண்ணி ஊற்றணுமா, இதில் எப்படி நான் ஃபஸ்ட்டு இதை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இதில் தண்ணி வரும்ன்றது எனக்கு ஃபஸ்ட்லேயே தெரியும். ஆனால் அவர் வந்து தண்ணியே ஊற்றாமல் எப்படி கட்டி ஆகும்னு நான் யோசிக்கும் போது அவர் எதுவுமே சொல்லலை. ஃபஸ்ட்டு வந்தவங்களுக்கு தெரியல. நான் இதில் தண்ணி ஊற்றணுமா அவர்கிட்ட, இதெல்லாம் தண்ணி ஊற்றக்கூடாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் எப்படி இதுலேருந்து தண்ணி வரும், ஆட்டோமேட்டிக்காக ஃப்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. எப்படி ஆட்டோமேட்டிக்காக ஃப்ரிட்ஜான்னு யோசிச்சு சரி ஒருவேளை அந்த ஃப்ரிட்ஜில் ஒரு இது இருக்கும் போல், மேஜிக் இருக்கும் போல் அப்படின்னா நினச்சி நான் உண்டு. இதில் ஆனால் இதுக்குள்ளே தண்ணி நம்ம எதுவும் ஊற்றக்கூடாது. அப்போ தான் வந்து பால் காய்ச்சி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சுபா அக்கா வந்து ஃப்ரிட்ஜ் வாங்கி கொடுத்தான்னு சொன்னேன்ல, அவள் வீட்டுக்கு வந்திருந்தாள். அப்போ வந்து அவளும் எங்கே இதில் தண்ணி வர மாட்டேது எப்படி வரும்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது அண்ணன் உடனே பார்த்தீங்கன்னா மொபைலில் பார்த்தாங்க. அதாவது சுபாஷினி அக்கா ஹஸ்பண்ட் பார்த்தாங்க, இதில் எப்படி வரும்னு சொல்லி போய் தண்ணி ஊற்றினா தான் வரும். இந்த இருக்கு இல்லையா, இதில் தண்ணி ஊற்றி வச்சுருந்தாதான் அந்த குழாய் மாதிரி ஒன்று காமிச்சன்ல நீளமாக இருந்துச்சுல பின்னாடி, அது போய் உள்ள ஒரு ஹோல் மாதிரி இருக்குது. அந்த ஹோலில் போய் மாட்டுச்சுன்னா நம்ம இதில் ப்ரெஸ் பண்ணால் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தண்ணி கூலிங்காக வரும். அண்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து நல்லா அரைச்ச மாதிரி வரும். இது 3 ஆப்ஷன் இருக்குது. நான் உங்களுக்கு 3யுமே நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இருங்க, இது கிளாஸ் எடுத்துகிட்டு வரேன். இப்போ அதில் அந்த இதில் அந்த தண்ணி மாதிரி ஊற்றி வைக்கிறேன்னு சொல்லல, அதில் வந்து தண்ணி இப்போ ஃபுல்லாக இருக்குது. ஃபஸ்ட்டு நான் கூலிங் வாட்டர் வேணாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி இந்த கட்டி வந்து கட்டியாக இருக்குல்ல அந்த மாதிரி வரும். லைட்டாக உடஞ்சி வரும். நேர்மாக போடலாமா? இதாக இருக்கு பாருங்க. நான் இதில் தெரியுதெல்லாம் இதில் போட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி வரும், தெரியுதா? இந்த மாதிரி உங்களுக்கு வந்து கட்டியாக வருதா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து நொரப்பாக வரும். இதை வந்து ப்ரெஸ் பண்ணோன்னா இந்த இது இருக்கு இல்லையா கட்டமாக, இதை வந்து இப்படி கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணணும். இது எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி நொறுப்ப உள்ள காமிங்களே, நொறுங்கி வரும் இந்த இது. அதுக்கடுத்து கூலிங்காக பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி இப்போ குடிக்க போகிறோம். அதுதான் செம்ம கூலிங்காக வரும், நல்ல கூலிங்காக வரும். இது பற்றி நல்லா கூலிங்காக இருக்கும் தண்ணி. இதில் நம்ம சேர்த்து ஐயோ பல்லு குசுது, நல்ல ஒரு கூலிங்காக இருக்கும். இதுதான் இதோட ஸ்பெசிலிட்டி. இது பார்த்தீங்கன்னா இது இந்த இருக்கு இல்லையா, இதில் தான் இது எல்லாமே பண்ணி இதுக்குள்ளே கடக்கு, தெரியுதான்னு பாருங்களேன். இதுலேயே கட்டியாக கடக்கு உள்ள, தெரியுதா? இதுக்குள்ளே கிடக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா அதை அரைச்சும் அந்த கட்டியாக பண்ணியும் அந்த கட்டியாக வருது இல்லையா சதுரமா, அது பார்த்தீங்கன்னா இது மூலியமாக தான் கொடுக்குது. நம்ம இதை வச்சோம்னாலாம் வராது. இந்த இதை நம்ம ப்ரெஸ் பண்ணால் மட்டும்தான் வரும். இந்த இருக்குலையே பின்னாடி இதை ப்ரெஸ் பண்ணால் மட்டும்தான் தண்ணி வரும். அதுதான் இதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜு பார்த்தீங்கன்னா வந்து மேலே பார்த்தீங்கன்னா ஸ்டெஃப்லேசர் எதுவுமே வைக்கக்கூடாது, வெயிட்டான பொருள்கள் எதுவுமே வைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால எங்கேனாலும் கீழேயும் பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ரிட்ஜில் வந்து இது மாதிரி கொடுப்பாங்க இல்லையா, கீழே வந்து அது மாதிரி சேர் மாதிரி கொடுப்பாங்களா, அது இதுக்கு கிடையாது. ஏன்னா வீல் தானா, அதனால இதுக்கு அதை வச்சோம்னா இன்னும் பெருசாயிரும், நம்மளால எடுக்க கூட முடியாத அளவுக்கு வேணாம்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு அது தேவையில்லை, இது வீல் தான், இழுத்துட்டே போயிடலாம், இழுத்துட்டே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. 10 வருஷம் வேரண்டி இருக்கு. நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணா கூட நம்ம பண்ணிக்கலாம். இது ஓட்டையாயிடுச்சு, எங்களால் ஒண்ணுமே பண்ண முடியல அப்படின்னாலும் புதுசாவே பார்த்தீங்கன்னா நம்ம மாத்திக்கலாம். அந்த மாதிரி தான் வந்து இதுக்கு வந்து அப்போதைக்கு ஆஃபர் கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் அக்கா என்கிட்ட சொல்லியிருந்தா. ஃப்ரிட்ஜு தான் எங்கள் அக்கா எனக்கு வந்து நாத்தனார் வேணும், ராமனோட அக்கா வாங்கி கொடுத்து எங்களுக்கு பால் காய்ச்சுக்கு வாங்கி கொடுத்த ஒரு மிகப்பெரிய கிஃப்ட் அப்படின்னே சொல்லலாம். நிறையா கிஃப்ட் பண்ணியிருக்கா, அதில் இதுவும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பால் காய்ச்சுக்கு வந்து அம்மா பார்த்தீங்கன்னா செயின், ராமனுக்கு மோதிரம் அப்படின்ற நிறையா பண்ணியிருந்தாங்க. அதில் இதுவும் ஒன்றா எங்களுக்கு இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷம் வாங்கி கொடுத்ததில். எனக்கு வாங்கி கொடுத்தப்ப நான் வேணான்னு சொன்னேன், அக்கா வேணாக்கா நான் பார்த்துக்கிறேங்கான்னு சொன்னேன். அவள் கேட்கல, நீ போ நான் வாங்கி தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டா. ரொம்ப சந்தோஷம். எல்லாமே நான் மேபி காமிச்சிருப்பேன் உங்ககிட்ட. இதுதான், வேறு எதுவுமே இல்லை. ஆனால் ஃப்ரிட்ஜு ஓவராலாக சூப்பராக இருக்கும். கூலிங்கும் சரி, டக்குன்னு கூலிங்காக இருந்தாலும் சரி, எல்லாமே கூலிங்காக. ஆனால் எனக்கு ஃபஸ்ட்டு வந்த புதுசில் பார்த்தீங்கன்னா இந்த மெஷர்மெண்ட் தான் எனக்கு வந்து பார்க்க தரல. இது எப்போ கூலிங் ஆகும், எப்படி வந்து டக்குன்னு கூலிங் ஆகும், கம்மியாக இருக்கான்னு தரல. திருப்பி ஒரு ஆளை வர வச்சு நான் வந்து டவுட் கேட்டுக்கிட்டேன். அந்தளவுக்கு கொஞ்சம் குழப்பமாகவே இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் இதாகிடுச்சு.
ஓகே, இதான் ஃப்ரிட்ஜ் டூரோட ஒரு சூப்பரான வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக குழந்தைங்க வச்சுருக்கவங்களுக்கு இந்த இது தேவை இருக்காது. ஏன்னா மகி பார்த்தீங்கன்னா ஆவுனா வந்து இதை அமுக்கி போடுறான், தண்ணியை பிடிச்சிடுறான், கொட்டிடுறான். அது மட்டும் எனக்கு கொஞ்சம் வந்து இருக்குது. குழந்தைங்க வச்சுருக்கவங்க இதை அவாய்ட் பண்ணிக்கலாம். மற்றபடி இதை தாராளமாக வாங்கலாம்னு தான் நான் சொல்லுவேன். நல்லா இருக்குது. ஆனால் கரண்ட் பில் தான் இந்த ஃப்ரிட்ஜுக்கு அதிகமாக வரும். இன்னொரு விஷயம் என்னென்னா கரண்ட் பில் கூட தான் வரும். ஏன்னா பெரிய ஃப்ரிட்ஜுன்றப்ப ஸ்டெப்லைசர் எல்லாமே நம்மளுக்கு வந்து கரண்ட் இழுக்கும் நிறையா. அதனால் வந்து கரண்ட் பில்லு கூட வரும். அதெல்லாம் பார்த்துட்டு வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பெஸ்ட்டாக தான் இருக்கும். மற்றபடி எல்லாமே குட். கரண்ட் பில்லுன்றப்ப கொஞ்சம் இதுதான் செய்யும். ஏன்னா நம்ம வந்து நிறையா யூஸ் பண்ணும்போது இது நிறையா இழுக்கும் இல்லையா, அதனால தான். ஓகே, உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் போய் எந்த விதமான ஃபர்னிச்சர் கடையிலையும் ஃபர்னிச்சர் வாங்கிக்கலாம். ஃப்ரிட்ஜு வாங்கின புதுசு சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ கரண்ட் பில்லாம் பார்க்கும்போது ஐயோ ஏன்டா வாங்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து சொன்னீங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோட ராமா கேட்டாங்க? ரூம் டூர் கேட்டாங்க. அண்ட் வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் டூர் நிறைய பேர் கேட்டீங்க. அது எல்லாமே உங்களுக்கு 1 by 1 வரும். எனக்கு வீடியோ ஃபுல்லாக காமிங்கக்கா, எல்லாத்தையும் ஓவராலாக காமிங்கன்னா இப்போ தானே ஒன்றா காமிச்சிட்டு இருக்கோம். கண்டிப்பாக எல்லாத்தையும் காமிக்கிறேன். அதுக்கடுத்து வீட்டுக்கு நிறைய தேவையான பொருட்கள் எல்லாம் வருது. அதெல்லாம் வாங்கி அரேஞ்ச் பண்ணிட்டு உங்களுக்கு 1 by 1 காமிக்கிறேன் குட்டீஸ். பாய்.